ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஃபவுண்டர் ஆஃப் நேச்சர் யூடியூப் சேனல் நான் உங்கள் வினோத் பேசுகிறேன். நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம்? தேனி மாவட்டத்தில் தான் இருக்கோம். நம்ம ஆல்ரெடி வந்து தேனி மாவட்டத்தில் அடுத்தடுத்து தீர்த்தொட்டி முருகன் கோயில், சன்னாசியப்பன் கோயில் ஒவ்வொன்றா கோயிலாக போட்டுட்டு இருந்தோம். அடுத்து நம்ம சேனலில் வந்து எப்பவும் போல் வழக்கம் போல் மரங்கள் வளர்க்குறது, அழகு செடிகள் வளர்க்குறத பற்றி தான் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த டைம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணுவோம் அப்படின்றக்காக தேனியில் இருக்க ஒரு ஆற்றுக்கு தாங்க வந்திருக்கோம். அந்த ஆற்றை ரொம்ப நாளாக நான் யூடியூப்பில் போடணும்னு யோசிச்சுட்டே இருந்தேன். இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடச்சிச்சு. ஸோ வந்து இன்றைக்கி அந்த ஆற்றுல விசிட் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு காட்டிடலாம் தான் இங்கே வந்திருக்கோம் லொக்கேஷனுக்கு. ஆல்ரெடி லொக்கேஷன் வந்து நம்ம வீடியோவில் இந்த லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கோம். நம்ம சன்னாசியப்பன் கோயில் வந்திருக்கோம்னா அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த சன்னாசியப்பன் கோயில் லொக்கேஷன் சேம் லொக்கேஷன் தான். கோயிலேருந்து உள்ள ரைட் பக்கம் வலது பக்கம் பிரியாமல் அப்படியே நேராக வந்து தோட்டத்துக்குள்ளே வரும். நான் ஆல்ரெடி வந்திருக்கேன், அந்த வீடியோ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இங்கே வந்து தோட்டத்துக்குள்ளே வரும். தோட்டத்துக்குள்ளே வந்து அப்படியே ஆற்றுல போய் ஜாயிண்ட் ஆகும். இங்கே வந்து மலைகள் வந்து இப்போ தேனி மாவட்டத்தில் அடுத்தடுத்து மலைகள் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வந்து இங்கே நீர் வரத்து அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுக்காக நான் இங்கே வந்திருக்கோம். வாங்க அந்த ஆற்றை போய் பார்ப்போம் வாங்க. ஆற்றுக்குள்ளே போவோம். ரொம்ப நாளாக இங்கே வந்து வீடியோ போட நினச்சிட்டே இருந்தேன். பட் வந்து மலைகள் வரத்துக்கு முன்னாடி இல்லாதனால தண்ணி அதிகம் வரல. இங்கே வந்து மழை கண்டினியூஸாக பெய்யறதுனால அடுத்தடுத்து தண்ணி வரத்து வந்து நீர் வரத்து அதிகமாகிட்டே இருந்துச்சு. அதான் இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு தான் நான் இங்கே வந்திருக்கேன். நான் சொல்லியிருந்தேன்ல வீடியோவில் மலை சன்னாசியப்பன் கோயில் சொல்லி அந்த மலை அந்த மேலே தான் மலை சன்னாசியப்பனுக்கு கோயில் இருக்குது. சிவலிங்கம் கோயில் ஒரு பெண் தெய்வம் இருக்குது. அங்கே மேலேயுமே போகலாம். அன்றைக்கி அதுக்கு ஒரு நாள் போய் மேலே வீடியோ போடுவோம். இப்போ அந்த ஆற்றுல வந்து என்ஜாய் பண்ணுவோம் வாங்க. தண்ணி அவ்வளோ சில்லுன்னு அட்டகாசமாக இருக்குது. இங்கே வந்து நானும் என் நண்பர் ரவிச்சந்திரன் 2 பேரும் வந்திருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இடம் மழை பெஞ்சால் மட்டும்தான் தண்ணி வரும். கண்டினியூஸாக ஒரு மழை பெஞ்சால் கண்டினியூஸாக 10 நாளைக்கு தண்ணி வந்துகிட்டே இருக்கும். தேனியில் வந்து அடுத்தடுத்த மழைகள் வந்து நல்லா வர மாதிரியாக பெஞ்சிட்ருக்கு. ஸோ நீர் வரத்து அதிகமாக இருக்குது பாருங்கள். தண்ணி எப்படி இருக்கு? ஜில்லுன்னு இருக்கா? கண்டினியூஸாக மழை பெய்யுதுல, மழை தண்ணி தான் ஃபுல்லாக நல்லா ஃப்ரெஷ் வாட்ரு. பாருங்கள் மழை தண்ணி அவ்வளோ அருமையாக வந்துட்டுருக்குன்னு, அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. அப்படியே நேராக போயிட்டே இருக்கோம். சூப்பர். நம்ம தமிழ்நாட்டோட சொர்க்க பூமி எது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நம்ம தமிழ்நாட்டோட சொர்க்க பூமி தேனி தாங்க. பார்த்துக்கிட்டிங்கன்னா அது மலைத்தொடரை பாருங்கள். தான் மேலே சன்னாசியப்பன் அந்த மலை உச்சியில் இருக்கார். இது அப்படியே மேற்கு தொடர்ச்சி மலை தான். இது அப்படியே தொடர்ச்சியாக பாருங்கள். இது அடுக்கடுக்காக போயிட்டே இருக்கும் மலை. அப்படியே போய் பின்னாடி அகமலை, கொடைக்கானல், அப்படியே அங்கிட்டு தாண்டிக்குடி, அப்படியே அந்த மலை தொடர் அப்படியே கண்டினியூஸாக போயிட்டுருக்கோம். தேனி மாவட்டத்தோட அவ்வளோ அழகை வந்து ரசிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாவட்டத்தில் நான் வந்து ஒவ்வொரு ஏரியாவை பார்க்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம இப்போ போய் ஆற்றுல வந்து ஒரு ஆட்டம் போடலாம் அப்படின்ட்டு ரொம்ப க்யூரியாசிட்டியாக இருக்குது. வாங்க ஆற்றுல போய் ஒரு ஆட்டம் போட்டுருவோம் வாங்க. அட்டகாசமாக சில்லுன்னு இருக்குது தண்ணி. மலைகளுக்குள்ளேருந்து வருது ஒரு மூலிகை தண்ணி. நம்ம வெளியில் குடிக்கிற தண்ணிக்கும் இங்கே குடிக்கிற தண்ணிக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது. உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தண்ணி. நம்ம தேனி மாவட்டத்தில் அப்படியே பெரியகுளம், தேனி அப்படியே அங்கிட்டு போய்கிட்டிங்கன்னா உப்பாரோட்டி, புத்தனூர் அந்த ஏரியா பூரா பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ரிவர் வாட்டர் தான் குடிக்கிறாங்க. தண்ணி பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலங்களாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஆனால் தண்ணி அவ்வளோ ஹெல்த்தியாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது போன்ற அடுத்தடுத்து
நம்ம தேனி மாவட்டத்தில் இருக்க இடங்களும் சரி, அடுத்தடுத்து ஒவ்வொரு இடமா நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போட்டே இருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.